ஜஸ்ட் ஒரு மணி நேரத்துல ஒரு 50 கிலோ வரைக்கும் அரைக்கக்கூடிய கிரைண்டர். குவாலிட்டி நல்லா இருக்கும். காஸ்ட் வைஸ் பாத்தீங்கன்னா ஒரு 80,000 1 லட்ச ரூபாய்க்கு வாங்கக்கூடிய மிஷினை கம்பேர் பண்றப்ப நம்மளுக்கு ரொம்ப ரேட் கம்மியா தான் இருக்கும். ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல்ல வாஷிங் மிஷின் நம்ம தான் சார் பண்றோம். ட்ரையருக்காக ஒரு வாஷிங் மிஷின் சேஞ்ச் பண்ணுங்கிறது கிடையாது. ஜஸ்ட் இந்த மிஷினை வாங்கிட்ட போதும் ட்ரை பண்ணி எடுத்துக்கலாம். அப்படி துவைக்கணும் அழுக்கு நல்லா போகும். கேரண்டி வாரண்டில ப்ரொவைட் பண்ணல எப்படிங்க பிரதர்? சர்வீஸ் டீம் 24/7 அவைலபிளா இருக்காங்க. ஜஸ்ட் ஒரு 7 மினிட்ல Dress எல்லாம் துவைச்சுக்கலாம். காலர் இருக்க வரைக்கும் நம்ம கையை வச்சு தேய்க்கணுங்கிறது கிடையாது. இது யார் வேணாலும் யூஸ். கரண்ட் பில் ரொம்ப கம்மியா வரக்கூடியது. சரியா மூவ் பண்ணிக்கலாம் வந்துக்கலாம். ஒரு 70 kg இருக்கு. இங்க பாருங்க, உடையாது முருகாது எதுவும் ஆகாது. எலக்ட்ரிக் கன்சம்ப்ஷன் எவ்வளவு ஆகும் தெரிஞ்சுக்கலாங்களா பிரதர்? நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் and welcome to our channel நம்ம MKG. இந்த நாள் உங்க எல்லாருக்கும் ரொம்ப நல்ல நாளா அமைன்னு சொல்ல இரண்டு வேண்டியவன் கேக்குறேன். சோ இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம் அப்படினு சொல்றதுக்காக நம்ம கூட வந்து பிரதர் இருக்கா. பிரதர் வணக்கம் சார். வணக்கம் சார். சொல்லுங்க பிரதர், நம்ம ஷாப் நேம் எக்ஸாக்ட்டா எங்க லொகேட் ஆயிருக்கு அப்படிங்கற சொல்லுங்க. சார் நம்ம ஷாப் நேம் பாத்தீங்கன்னா Shruthi Enterprises சார். பாப்பநாயக்கம்பாளையத்துல இருக்கு. கோயம்புத்தூர் பாப்பநாயக்கம்பாளையத்துல. லேண்ட்மார்க் ஏதாவது சொல்லணும் என்ன பிரதர்? ராமகிருஷ்ண ஹாஸ்பிடல் நியருங்க சார். சரி பிரதர், நீங்க एक्चुअली என்னென்ன ப்ராடக்ட்ல டீல் பண்றீங்கன்னு சொல்லுங்க. சார் நம்ம மல்டி டைப் ஆஃப் வாஷிங் மிஷின் டீல் பண்றோம். வாஷிங் மிஷின்ல மல்டி டைப் சார். வாஷிங் மிஷின் தாண்டி வேற என்ன பிரதர் இருக்கு? சார் சீலிங் மிஷின், பிளாஸ்டிக் சீலிங் மிஷின் சார். PRC கிரைண்டருங்க சார். ஜஸ்ட் ஒரு மணி நேரத்துல ஒரு 50 கிலோ வரைக்கும் அரைக்கக்கூடிய கிரைண்டர். இது நம்ம மேனுஃபேக்சர் பண்றோம். நம்ம வாங்கி விக்கிறவங்கள டைரக்டா தயாரிக்கிறவங்க, நம்ம கம்பெனி எங்க இருக்கு, தயாரிப்பு எப்படி செய்யறோம், எல்லாமே உங்களுக்கு ஈச் ஒன் நம்ம சொல்லி தரோம். இப்போ நீங்க சொந்தமா தயாரிக்கிறோம் அப்படிங்கனால வெளி மார்க்கெட்டோ கம்பேர் பண்ணா பிரைஸ் நமக்கு பெஸ்டா இருக்கு. பிரைஸ் ரொம்ப கம்மியா தான் சார். உள்ளுக்குள்ள போய் என்னென்ன ப்ராடக்ட் என்ன பிரைஸ் தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல்ல இன்னும் எக்கச்சக்கமான சுவாரஸ்யமான வீடியோஸ் எல்லாம் இருக்கு. எல்லாமே பாருங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் நம்ம சேனல் நம்ம MKG சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டன் இருக்கும், அது டிங் டாக் தட்டி விட்டுக்கோங்க. அப்பதான் நான் அடுத்த போஸ்ட் வீடியோஸ் ஆடும் எல்லாமே டெக்டா இருக்கும். ப்ரொஃபைல் இருக்கும். கூட அடிஷனலா நம்ம இன்ஸ்டாகிராம் லிங்க், Facebook சேனல் லிங்க் ரெண்டுமே கொடுக்குறேன். நம்ம வீடியோஸ்ல எப்படி இருக்கு, இன்னும் நம்ம ஏதாச்சும் இம்ப்ரூவ்மென்ட் பண்றதுக்கு உங்களுக்கு வேல்யூபிளான கமெண்ட்ஸ் ஏதாவது இருந்தா தாராளமா அங்க வந்து கூட ஷேர் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். மல்டி டைப்ஸ் ஆஃப் வாஷிங் மிஷின்ஸ் இருக்கீங்க. ஃபர்ஸ்ட் எனக்கு லோ காஸ்ட் வந்து அதை காட்டுங்களா சார். லோ காஸ்ட்னு பாத்தீங்கன்னா இந்த மிஷினை நம்ம காட்டலாம் சார். ஜஸ்ட் இந்த மிஷினை பாருங்க. 8 kg கெபாசிட்டி துணி போட்டு துவைச்சுக்கலாம். 8 kgங்கிறப்ப ஒரு 24 செகண்ட் வலப்புறமும் 24 செகண்ட் இடப்புறமும் துவைக்கக்கூடியது. அப்படி துவைக்கணும் அழுக்கு நல்லா போகும். ரொம்ப அழுக்கா இருக்கு அந்த துணியை வந்து இதுல போட்டு நம்ம டைரக்டா வாஷ் பண்ணிக்கலாம். அட்வான்டேஜ் என்னன்னு பாத்தீங்கன்னா இது யார் வேணாலும் யூஸ். ஏஜ் பீப்புள், சின்ன குழந்தைகள்ல இருந்து பெரியவங்கல இருந்து எல்லாமே யூஸ் பண்ணலாம். எப்படின்னு கேட்டீங்கன்னா வெயிட்லெஸ். இங்க பாருங்க. ரைட். ஓ இப்படினா ஈஸியா நம்ம இப்படியே வெயிட்லெஸ் அந்த ரூம் எடுத்து வச்சுக்கலாம். எங்க வேணாலும் நம்ம எடுத்து வச்சுக்கலாம். ஜஸ்ட் இந்த இடத்துல இன்சர்ட் பண்ணிக்கிறோம். துணியை நம்ம தண்ணி ஊத்திட்டு துணியை போட்டு துவைக்கிறோம். இவ்வளவுதான் சார். சரி, இது एक्चुअली என்ன மெட்டீரியல் தெரிஞ்சுக்கலாங்களா சார்? இது PP மெட்டீரியல் சார். குவாலிட்டி நல்லா இருக்கும். இன்னொன்னு கோயம்புத்தூர்ல தான் இது தயாராகுது. அப்படிங்கறப்ப மோட்டர்ல இருந்து எல்லாம் குவாலிட்டி நல்லா இருக்கும். பெஸ்டாவே இருக்கும். தாராளமா. அதே மாதிரி இது எலக்ட்ரிக் கன்சம்ப்ஷன் எவ்வளவு ஆகும் தெரிஞ்சுக்கலாங்களா பிரதர்? சார் எலக்ட்ரிக் கன்சம்ப்ஷன் மீன்ஸ் ரொம்ப கம்மியா தான் எடுத்துக்கும். ஒரு எக்ஸாக்ட் சொல்லணும் அப்படின்னு நினைச்சோம்னா ஒரு 4 மணி நேரம் கண்டினியூஸா துவைக்கிறாங்க அப்படிங்கிற பட்சத்துல 1 யூனிட் கரண்ட் போகும். சரி, இதனோட பிரைஸ் என்ன தெரிஞ்சுக்கலாங்களா பிரதர்? சார் இது பிரைஸ் பாத்தீங்கன்னா சார் 3800 ரூபாய் வருது பிளஸ் GST. ரெண்டாவது அடுத்த டைப் காட்டுங்க சார். இது நெக்ஸ்ட் டைப் பாத்தீங்கன்னா ஒரு 10 kg துவைக்கிற மாதிரி ஒரு வாஷிங் மிஷின் சார். இது நம்ம ஓன் மேனுஃபேக்சரிங்ல வரது. டைமர் சுவிட்ச்ல இருந்து மோட்டர்ல இருந்து எல்லாமே கோயம்புத்தூர்ல ரெடி பண்ணக்கூடியது தான். ஒன் சைக்கிளிக் பாத்தீங்கன்னா 15 மினிட். ஜஸ்ட் ஒரு 7 மினிட்ல Dress எல்லாம் துவைச்சுக்கலாம். இதோட குவாலிட்டி எப்படி இருக்கு எல்லாம் ஒன் பை ஒன் காட்டுறேன். இது வெயிட்லெஸ் தான். பெரிய வெயிட்லாம் இருக்காதுங்க சார். யார் வேணாலும் தூக்கி. இப்போ 10 kg அப்படினா எவ்வளவு துணி பிரதர் போட்டுக்கலாம்? சார் 10 kgங்கறப்ப ஒரு 10ல இருந்து ஒரு 12 சட்டை வரைக்கும் போட்டுக்கலாம். குவாலிட்டி நல்லா இருக்கும். இங்க பாருங்க, ட்ரம் பெருசா இருக்கும். இது एक्चुअली என்ன மெட்டீரியல் பிரதர்? சார் இது சின்டெக்ஸ் டேங்க் மெட்டீரியல்னு சொல்லுவாங்க. ஓ அதுல சின்டெக்ஸ் மெட்டீரியல். அவ்வளவு சீக்கிரம் கீழ போட்டாலும் உடையாதுங்க. எலி அவ்வளவு சீக்கிரம் கடிக்காது இந்த மெட்டீரியலுக்கு. எல்லாம் கேப் வரைக்கும் எல்லாமே சேர்ந்து தான் வரும். உங்களுக்கு துவைக்கிறப்ப மூடி வச்சுக்கலாம், எடுத்துக்கலாம். இந்த மாதிரி தான் சார். ஜஸ்ட் இதோட குவாலிட்டி எப்படி இருக்குங்கறதுக்காக நான் ஒரு சின்ன டெமோ கொடுக்குறேன். டெமோ மீன்ஸ் நான் ஒரு 70 kg இருப்பேன். ஜஸ்ட் இந்த மிஷின்ல உள்ள இன்சர்ட் பண்ணி இறங்கி காட்டுறேன் பாருங்க. வாஷிங் மிஷின்ல இறங்கி காட்டுறேன். ஜஸ்ட் பாருங்க, நிரஞ்சமா சொல்றேன், இறங்கி காட்டுறேன் பாருங்க. நான் ஒரு 70 kg இருக்கேன். இங்க பாருங்க, உடையாது முருகாது எதுவும் ஆகாது. இந்த அளவுக்கு மோஸ்ட்லி யார் பண்ண போறல, ஜஸ்ட் ஒரு குவாலிட்டிக்காக கொடுக்குறோம். ஒரு 10 kg கொடுக்குறோம். கொஞ்சம் லோடு முன்ன பின்ன இருக்கலாம். அதுக்காகவும் கஸ்டமருக்காக நம்ம சொல்றோம். எடுத்து அப்படியே நம்ம யூஸ் பண்ணிட்டு எடுத்து வச்சுக்கலாம். டைமர் இருக்கு, எங்க வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இதோட பிரைஸ் எவ்வளவு தெரிஞ்சுக்கலாங்களா? சார் இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா 6500 ரூபாய் வருது சார். 6500 பிளஸ் GST சேர்ந்து வரும். கேரண்டி வாரண்டில ப்ரொவைட் பண்ணல எப்படிங்க பிரதர்? சார் கேரண்டி வாரண்டி கண்டிப்பா இருக்குங்க. கேரண்டி வாரண்டி மீன்ஸ் 1 இயர் கேரண்டி மோட்டருக்கு பிளஸ் 2 இயர்ஸ் வாரண்டி டோட்டல் செட்டுக்கு நம்ம கொடுக்குறோம் சார். இதுக்கு நடுவுல ஏதாவது இஷ்யூ ஆயிடுச்சுனா நம்ம கிட்ட ஸ்பேர் பார்ட்ஸ் எல்லாமே அப்ளிகபிள். இங்க பாருங்க, ஸ்பேர் பார்ட்ஸ் ஃபுல்லாவே இருக்கு. ஓ இதெல்லாம் அதோட ஸ்பேர் பார்ட்ஸ். இது நம்ம ஆபீஸ் பார்த்துட்டு இருக்கீங்க, மேனுஃபேக்சரிங் யூனிட்ல பாக்குறப்ப இதோட ஸ்பேர்ஸ் எல்லாமே நீங்க பார்க்கலாம். அது வந்து சேம் இதே தானுங்களா? இப்போ சேம். இது கலர் வேரியன்ட்ங்க சார். ஓ ரைட். இதுலயே கலர் ரெண்டு கலர் வேரியன்ட்ங்க சார். அடுத்து நெக்ஸ்ட் மாடல் வாஷிங் மிஷின் பார்க்கலாம் சார். இது வந்து பாத்தீங்கன்னா மல்டி கலர்ல கொடுக்கக்கூடிய வாஷிங் மிஷின். 2 டைப் ஆஃப் சுவிட்சஸ் இருக்கு. டைமர் செட் பண்ணிருக்காங்க. சப்போஸ் துவைச்சிட்டு இருக்கறப்ப மிட்ல ஏதாவது நிப்பாட்டணும்னு சொன்னா இந்த சுவிட்சை நம்ம ரீசெட் பண்ணிக்கலாம். அதான் 2 டைப்ஸ் ஆஃப் சுவிட்சஸ். இதுல வந்து 8 கலர் இருக்கு. ரெட், ஆரஞ்சு, என்ன கலர் வேணாலும் நம்ம கொடுக்கலாம். இது எவ்வளவு கெபாசிட்டி தெரிஞ்சுக்கலாமா பிரதர்? சார் இது கெபாசிட்டி பாத்தீங்கன்னா 8.5 kg சார். 8 கிலோ. இது இன்னொரு அட்வான்டேஜ்னா குவாலிட்டி ஜாஸ்தி. FRP மெட்டீரியல் சொல்லுவாங்க. குவாலிட்டி நல்லா இருக்கும். இது வந்து பழைய டைப்ல நம்ம பிஃபோர்லாம் கொடுத்துட்டு இருந்தோம். இந்த மாடல்ல பேஸ் பண்ணி வரக்கூடியது. இப்போ நிறைய கேட்டுட்டு இருக்காங்க. சோ அவங்களுக்காக இத நம்ம புரியுது. இது அட்டாச்ட் வீலோட அப்படி வந்து அட்டாச்ட் வீல் தான் சார். வீல் சரியா மூவ் பண்ணிக்கலாம் வந்துக்கலாம். வீலோட தான். இதோட பிரைஸ் என்ன தெரிஞ்சுக்கலாங்களா பிரதர்? சார் இது பிரைஸ் பாத்தீங்கன்னா 8500 வரும். அதாவது 8500 பிளஸ் GST. சார் ஸ்ருதியோட யூனிக் பிராண்ட் வாஷிங் மிஷின் நம்ம காட்டுறோம். யூனிக் பிராண்ட்னா என்னன்னு கேட்டீங்கன்னா நீங்க PP வாஷிங் மிஷின் பாத்திருப்பீங்க. அதர்வைஸ் ஃபைபர்ல பாத்துறோம். ஃபைபர்ல சின்டெக்ஸ் டேங்க் மெட்டீரியல் வரைக்கும் நம்ம காட்டியிருக்கோம். ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல்ல வாஷிங் மிஷின் நம்ம தான் சார் பண்றோம். இதான் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல். ஃபுல்லா ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல்ல இருக்கு சார் வாஷிங் மிஷின். துவைக்கிற
டைமிங் ரொம்ப கம்மியா எடுத்துக்கக்கூடியது, கரண்ட் பில் ரொம்ப கம்மியா வரக்கூடியது. இது நம்ம மல்டியா யூஸ் பண்ணிக்கலாம். தயிர் கடையறக்கு, வெண்ணெய் கடையறக்குலாம் நம்மகிட்ட நிறைய வாங்கிட்டு போறாங்க. ஜஸ்ட் இது அன்பாக்ஸ் பண்ணிட்டாங்க. ஜஸ்ட் உள்ள பாருங்க எப்படி இம்பலர்லாம் இருக்குன்னு பாருங்க. எல்லாமே ஓன் மேனுஃபேக்சரிங். கண்டிப்பா கண்டிப்பாங்க. இம்பலர்ல அலுமினியம் பேஸ்டு தான் வரும். ஒரு 10 kg கெபாசிட்டி வெயிட்டிங் சார். ஒரு ஜஸ்ட் ஒரு 7 மினிட்ல துவைச்சிடுறோம். ஒரு 10 ல இருந்து 12 சட்டை தாராளமா துவைக்கல 7 நிமிஷத்துல. மத்த வாஷிங் மிஷின்ல துவைக்கிறதுக்கு லேட் ஆகும் நினைக்கிறோம் இல்லையா, இது துவைக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியா துவைச்சு எடுத்து வச்சுக்கலாம். ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல்ங்கறப்ப வீட்ல பாக்குறப்ப யூனிக்கா இருக்கும், துருப்பிடிக்காது. ஃபர்ஸ்ட் ரஸ்ட்லெஸ் எங்க வேணாலும் எடுத்து இது மூவ் பண்ணி வச்சுக்கலாம். ஒண்ணுமே பிரச்சனை இல்லைங்க சார், நல்லா இருக்குது. இதுலயே உங்களுக்கு வந்து டைமர் இதெல்லாம் கொடுத்து டைமர் எல்லாமே இருக்கு. டபுள் டைப் ஆஃப் டைமர் இருக்குங்க சார். சேம் அதே சார். 1 way 2 way டைமர் இருக்குங்க சார். ஃபர்ஸ்ட் நம்ம செட்டிங் ரீசெட் பண்றோம், ரீசெட் பண்ணிக்கலாம். டைமர் வேணா ரீசெட் பண்ணனும்னா பண்ணிக்கலாம். ஒவ்வொரு துணி எந்தெந்த அளவுக்கு வச்சு துவைக்கணும்ங்கற அளவுக்கு நம்ம மென்ஷன் பண்ணி தான் கொடுத்திருக்கோம் சார். இதோட பிரைஸ் எவ்வளவு தெரிஞ்சுக்கலாங்களா பிரதர்? சார் இது பிரைஸ் பாத்தீங்கன்னா 10,000 rupees வருது ப்ளஸ் ஜிஎஸ்டி சேர்த்து 10,000 + GST. இதுக்கு நம்ம கேரண்டி வாரண்டி எப்படிங்க சார்? கேரண்டின்னு பாத்தீங்கன்னா மோட்டருக்கு 1 year கேரண்டி கொடுக்குறோம். நம்ம ஒரு ஃபியூச்சர் சர்வீஸ் பாத்தீங்கன்னா நம்ம லைஃப் டைமா கொடுக்குறோம். மேபி ஒரு 5 years வாரண்டி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அது வரைக்கும் நல்ல தாராளமா உழைக்கக்கூடியதுங்க சார். இடையில நம்ம ஒரு முறை சர்வீஸ்க்கு செலவு பண்ணுங்கிறது கிடையாது. அந்த அளவுக்கு நல்லா யூனிக்கா யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து ஆக்சுவலா இது துவைக்கிறதுக்கு இருக்குது. சப்போஸ் துவைச்சது காய வைக்கணும்னா அதுக்கு எதாவது நம்ம ஆப்ஷன் நம்ம கிட்ட இருக்குங்க சார். துவைச்சு காய வைக்கிறதுக்கு ட்ரையர் தனியா ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல்லே பண்றோம். ஓ ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல். நீங்க எல்லாம் மல்டி கம்பைண்டா பாத்துருப்பீங்க ட்ரையர்ஸ். இது வந்து நாங்க பிரைவேட்டா இங்க பாருங்க செப்பரேட் ட்ரையர். இது மல்டி யூசேஜ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வீட்ல வாஷிங் மிஷின் இருக்கும். இப்போ வெரி வாஷர் மட்டும் வச்சிருப்பாங்க, பழைய டைப் எல்லாம் வச்சிருக்காங்க. அவங்களுக்கு ஏதாவது ட்ரையருக்காக ஒரு வாஷிங் மிஷின் சேஞ்ச் பண்ணுங்கிறது கிடையாது. ஜஸ்ட் இந்த மிஷினை வாங்கிட்டா போதும், ட்ரை பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்க இது ட்ரையருங்க, ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் தான், எஸ்எஸ் தான். இது நம்ம ஃபோல்டபிள் தான், எங்க வேணாலும் தூக்கிக்கலாம். வெயிட்லாம் அவ்வளவு ஒன்றும் பெருசா இருக்காது. பரவாயில்லைங்க. இந்த மாதிரியான ட்ரையர் இப்போ தான் நான் ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தேன். ஆமா சார். இது நம்ம இதோட காஸ்ட் என்ன சொல்லுங்களேன் பிரதர்? சார் இதோட காஸ்ட் பாத்தீங்கன்னா 6,800 rupees வருதுங்க சார். 6,800 + GST சார். சார் அடுத்து செமி கமர்ஷியல் வாஷிங் மிஷின் பார்க்கலாம் சார். இது பார்த்தலாமே டொமஸ்டிக் சார். இது செமி கமர்ஷியல் நிறைய லார்ஜ் யூசேஜ்க்காக யூஸ் பண்ணிக்கலாம். ஹாஸ்பிட்டல், லாட்ஜஸ், ஹோட்டல்ஸ், சின்னதா லாண்ட்ரி வச்சிருக்கவங்க அவங்க எல்லாம் யூஸ் பண்ற மாதிரி. இதோட வெயிட் கெபாசிட்டி பாத்தீங்கன்னா ஒரு 15 kg சார். ஒட்டுக்கு ஒரு 15 சட்டை வரைக்கும் ஈஸியா போட்டு துவைச்சுக்கலாம். ஒரு 7 நிமிஷம் தான் டைமிங் எடுத்துக்கும். அந்த 7 நிமிஷம் அழுக்கு நமக்கு எல்லாமே அழுக்கெல்லாம் போயிடும். இன்க்ளூடிங் காலர் இருக்க வரைக்கும் நம்ம கையை வச்சு தேய்க்கணுங்கிறது கிடையாது, கம்ப்ளீட்டா போயிடும். இது வந்து பாத்தீங்கன்னா மோட்டர் 1 HP மோட்டர் கொடுத்துருக்கேன் சார். தாராளமா நம்ம லாங் டைமா யூஸ் பண்ணிட்டு இருக்கலாம். மல்டி யூசேஜ் தான் சார் இந்த வாஷிங். இதோட இம்பலர் பாத்தீங்கன்னா இங்க பாருங்க. இந்த இம்பலர் பாத்தீங்கன்னா அலுமினியம் சார். இது எவ்வளவு வெயிட் இருக்கு பாருங்க. ஜஸ்ட் எந்த அளவுக்கு வெயிட் இருக்கு. கோயம்புத்தூர் மேக்ல மட்டும் தான் சார் வரக்கூடியது. நல்லா இருக்கு. சரிங்க. ஓகே. மத்தெல்லாம் பிளாஸ்டிக் அந்த மாதிரி இருக்கு. கமர்ஷியல்னால அலுமினியம் கொடுத்துருக்கோம். இதோட காஸ்ட், கேரண்டி, வாரண்டி எப்படிங்க சொல்லுங்க சார்? கேரண்டி பாத்தீங்கன்னா நார்மலா மோட்டருக்கு 1 வருஷம் கொடுக்குறோம் சார் கேரண்டி. 5 years வாரண்டி கொடுக்குறோம். காஸ்ட் வைஸ் பாத்தீங்கன்னா ஒரு 80,000 1 லட்சம் ரூபாய்க்கு வாங்கக்கூடிய மிஷினை கம்பேர் பண்றப்ப நம்மளுக்கு ரொம்ப ரேட் கம்மியா தான் இருக்கும். ஜஸ்ட் ஒரு 25,000 ரூபாய் கொடுக்குறோம் + GST. வெளியில கன்ஃபார்ம் 80 ரூபாய்க்கு மேல 80 ரூபாய்க்கு மேல வரும் சார். அது நம்ம வந்து ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல்ல இந்த அளவுக்கு சுருக்கி கொடுத்து 25 ரூபாய். நம்ம வீட்ல கூட்டு குடும்பமா இருக்கு, அவங்க எல்லாம் கூட தாராளமா வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். ஒட்டுக்க வந்து ஒரு 15 ஒரு 10 பேர் 12 பேர் வீட்ல ஹவுஸ்மேட்ஸ் இருப்பாங்க. அந்த மாதிரி டைத்துல யூஸ் பண்ணிக்கலாம். மெயினா பாத்தீங்கன்னா லேடிஸ் ஹாஸ்டல்ஸ், பிஜி ஹாஸ்டல்ஸ்ல இருக்கிறவங்க யூஸ் பண்ணிக்கலாம். சார் அடுத்து IRC கிரைண்டர், இன்ஸ்டன்ட் ரைஸ் கிரைண்டர் பார்க்க போறோம். இங்க பாருங்க இது எப்படி யூசேஜ் பண்றோம், எப்படி மேனுவலா ஆபரேட் பண்றங்கறதெல்லாம் டீடைலா சொல்றேன். ஜஸ்ட் பாருங்க, அரிசி நம்ம ஊற வச்சிருக்கோம், ஜஸ்ட் போடுறோம். இப்போ நம்ம வீட்ல சிறு தொழில் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, அது லேடிஸ் ஆகட்டும் ஜென்ஸ் ஆகட்டும் யார் வேணாலும் யூஸ் பண்ணி அவங்களுக்கு ஈல்ட் எடுத்துக்கலாம். அவங்களுக்கு ஒரு வருமானத்தை ஏற்படுத்துற மாதிரி இந்த மிஷினரி வந்துருக்கு. புரியுது. இது இன்ஸ்டன்ட் அப்படிங்கனால உடனே அரைச்சு வந்துரும் சார். உடனேங்கறப்ப ஒரு 1 மணி நேரத்துல 50 கிலோ வரைக்கும் அரைச்சு எடுத்துக்கலாம். அந்த அளவுக்கு டென்சிட்டியா நமக்கு ஈல்ட் எடுத்துக்கலாம். லைவ் டெமோ இப்ப நம்ம உங்களுக்காகவே காட்டுறோம். பாருங்க அரிசி ஊற வச்சிருக்கோம், போட்டு காட்டுறோம், அரைச்சு காட்டுறோம். சொல்லுங்க பிரதர், பிரைஸ் எவ்வளவு தெரிஞ்சுக்கலாங்களா? சார் இது பிரைஸ் பாத்தீங்கன்னா 28,000 ரூபாய் + GST கொடுத்துட்டு இருக்கோம். 28,000னா யார் வேணாலும் வாங்கி யூஸ் பண்ணக்கூடியது தான். இப்போ அவங்க வாங்கினாங்க அப்படின்னு சொன்னா ஒரு 2 ல இருந்து 3 மாசத்துக்குள்ள அவங்க ரொட்டீனா பிசினஸ் கொடுக்குறப்ப ஈல்டாவே அவங்க மிஷின் காஸ்ட்டை எடுத்துடலாம். அந்த அளவுக்கு இருக்கும். இன்னொன்னு பாத்தீங்கன்னா 2 HP மோட்டர் தான் சார். நல்ல வெயிட் இருக்கு. பாடி ஃபுல்லா ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல், அலுமினியம் சார்ந்து தான் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். குவாலிட்டி உங்களுக்கு நல்லா இருக்கும். இந்த மிஷின் பாத்தீங்கன்னா எக்ஸ்பெஷல் கர்நாடகா, கேரளா, ஆந்திரா, தமிழ்நாடு ஃபுல்லா நல்ல மூவ்மெண்ட் இருக்கு. நிறைய வீடியோ பாக்குறவங்க நிறைய வந்து அவங்களே ரிப்பீட்டட் ஆர்டர் தான் வாங்கிட்டு போறாங்க. ஸோ அதனால நம்மளும் இந்த மிஷினை கொடுப்போம்னு சொல்லிட்டு இந்த மிஷினுக்கு பைபேக்கா பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வந்து பிளாஸ்டிக் பேக் சீலிங் மிஷினும் நம்ம கொடுக்குறோம். பிளாஸ்டிக் பேக்ல தான் பண்ண போறாங்க அவங்க பேக்கிங் எல்லாம். அது சம்பந்தமான ஒரு மிஷினரி நம்ம மேனுஃபேக்சர் தான் பண்றோம். அது நம்ம சேர்த்து கொடுக்கலாம் சார். தொழில் பண்றவங்க தான் அதிகமாக வாங்க போறாங்க. அப்படி பார்க்கும்போது இது வந்து ஆக்சுவலா ரன்னிங் டைம் என்ன தெரிஞ்சுக்கலாங்களா? சார் ரன்னிங் டைம்னு பாத்தீங்கன்னா ஒரு 1 hour அவங்க யூஸ் பண்ணாங்கன்னா 50 ல இருந்து 60 kg மாவு வெளியில ஈல்டா எடுத்துறலாம், அவுட்புட் எடுத்துறாங்க. ஒரு 2 hours கண்டினியூஸ் யூஸ் பண்றப்ப 100 kg வரைக்கும் எடுத்துறாங்க. சோ பிரச்சனை இல்லைங்க. ரொம்ப நேரம் யூஸ் பண்ற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கு. ஒரு லார்ஜ் குவாண்டிட்டி ஏக்தம் பாத்தீங்கன்னா ஒரு மில்லு மாதிரி வச்சிருப்பாங்க, சின்ன மினி மில்லு மாதிரி வச்சிருப்பாங்க. ஏக்தம்
ஃபங்க்ஷன் கல்யாண ஆர்டர்லாம் பார்த்தீங்கன்னா ஒட்டுக்கா வர மாதிரி டயத்தில் ஒரு 2 மணி நேரத்துக்கு ஒரு 1/2 மணி நேரம் ரெஸ்ட் கொடுத்து யூஸ் பண்ணணும். ஏன்னா மோட்டர் கொஞ்சம் ஹீட் ஆகலையா, ஹீட்டை கம்மி பண்றதுக்காக பண்ணிட்டு நம்ம அகைன் யூஸ் பண்ணிக்கலாம் சார். இப்போ நம்ம ஐஆர்சி கிரைண்டர் பார்த்தோம். இப்போ கிரைண்டர்ல இருந்து மாவு வெளியில வருது இல்லையா, அதை பேக் பண்றதுக்கான சீலிங் மிஷின் நம்ம பண்றோம் சார். சீலிங் மிஷின் நிறைய எல்லா பக்கம் எல்லாம் வாங்கிட்டு தான் இருக்காங்க. நம்ம மேனுஃபேக்சர் பண்றதுனால 8 ல இருந்து 12 இன்ச் 14 இன்ச் வரைக்கும் நம்ம தாராளமா கொடுக்கலாம் சார். இப்போ இது பாத்தீங்கன்னா 8 இன்ச் சீலிங் மிஷின் சார். இதோட அக்சசரிஸ் எல்லாமே நம்மகிட்ட எப்பயுமே அவைலபிள் இருக்கும். எங்க வாங்கியிருந்தாலும் நம்ம சர்வீஸும் பண்ணி கொடுக்குறோம். இதோட அக்சசரிஸ் எல்லாமே நம்மகிட்ட இருக்கு. எந்த பிராண்டுக்கு வேணாலும் நம்ம பண்ணியும் கொடுக்குறோம். அவங்க பிராண்ட் நேம் கேட்டாலும் நம்ம பண்ணி கொடுக்கலாம் சார். ஒன்றும் பிரச்சனை இல்லை. இங்க பாருங்க, இது 8 இன்ச்சுங்க சார். ஜஸ்ட் இது காஸ்ட் பாத்தீங்கன்னா ஒரு 1350 பிளஸ் ஜிஎஸ்டி சார். இது நம்ம வெளி மார்க்கெட்ல பார்த்தா அப்ராக்சிமேட் சார் ஒரு 1600 1700 இருக்கும். இன்னொன்னு இந்த அளவு குவாலிட்டி இருக்குமான்னு தெரியாது. ஏன்னா நம்ம தயாரிக்கிறனால குவாலிட்டி நல்லா இருக்கு, நம்ம தாராளமா சொல்லி கொடுக்குறோம். நல்லா இருக்கு. இன்னொன்னு பாத்தீங்கன்னா அதர் மார்க்கெட்லாம் பாத்தீங்கன்னா 12 இன்ச்சுக்கு மேல 10 இன்ச்சுக்கு மேல கொஞ்சம் கிடைக்கிறது ரேரா இருக்கும். இப்போ நம்மகிட்ட டைரக்டா கஸ்டமர் வரப்ப அவங்களுக்கு 12 இன்ச் வரைக்கும் நம்ம தாராளமா கொடுக்கலாம். இங்க பாருங்க, ஒரு பேக்கிங் எப்படி பண்றாங்கன்னு உங்களுக்கு ஒரு டெமோ காட்டுறேன். ஜஸ்ட் பாருங்க சார், பேக் பண்ணுங்க சார். ஜஸ்ட் ஒரு பீப் சவுண்ட் வந்தால் போதுமான சார், பேக் ஆயிருச்சு. ஒரு மாவோ பாலோ தண்ணியோ ஒரு சீரகம் மிளகு குருமிளகு இந்த மளிகை கடை வச்சிருக்கிறவங்க, இந்த பெட்டி கடை வச்சிருக்கிறவங்க அவங்களுக்கெல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். குடிசை தொழில் பண்றவங்களுக்கு, ஒரு மில்க் பிளான்ட் வச்சிருப்பாங்க, சின்னதாக ஒரு பேக்கெட் பண்ணி நான் வியாபாரம் பண்ண நினைக்கிறவங்க இந்த சீலிங் மிஷின் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நாங்கள் இந்த பிராண்டுக்கெல்லாம் பண்ணிட்டு தான் சார் இருக்கோம். இது வந்து 1350 பிளஸ் ஜிஎஸ்டி. இது 2450 சார். இதை தாண்டி நம்ம சைஸ் இருக்குங்களா? சைஸ் இருக்குங்க சார். இதை தாண்டி இருக்கு, வேரியேஷன் டைப் இருக்கு. எல்லாமே ஒட்டுக்க சொல்ல முடியாது இல்லையா, ஃபோன் பண்ணட்டும் நம்ம ஒன்றா சொல்லுவோம். இங்க பாருங்க, நம்ம எந்தெந்த பிராண்ட்லாம் பண்றோம் பாருங்க. பவர் பேக்ஸ், ஒமேகா சீலிங்கிற ஒரு பிராண்ட்ல பண்ணிட்டு இருக்கோம். நிறைய இருக்குங்க சார். இல்ல சிக்மா, ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வேரியேஷனுக்கு தகுந்த மாதிரி இருக்குங்க சார். ஆல் ஓவர் இந்தியால எங்க இருந்தாலும் நம்ம சர்வீஸும் பண்ணி தரோம். இப்போ உங்களுக்கு இந்த ஸ்டிப் வேணும், இதெல்லாம் வாங்கியிருப்பாங்க, கட் ஆயிருக்கும், இது எப்படி மாத்தணும், இந்த ஸ்டிப் வேணும்னு கேட்டா கூட நம்ம கொடுத்துடலாம் சார். அடுத்த ப்ராடக்ட் பாத்தீங்கன்னா கோயம்புத்தூர் ஸ்பெஷல் ஹெட் கிரைண்டர். அது நம்ம தான் பண்றோம் சார். தாராளமா நம்ம என்ன ரேட்டுக்கு வேணாலும் கொடுக்கலாம். ஜஸ்ட் எப்படி ஃபிட்டிங் அக்சசரிஸ் பியூர் காப்பர் மோட்டருங்க சார். இது வந்து ஆக்சுவல் காஸ்ட் பாத்தீங்கன்னா நம்ம ஒரு 2600 பிளஸ் ஜிஎஸ்டி அந்த ரேட்டுக்கு இருந்தாலும் நம்ம கொடுத்துடலாம். ஒன்றும் பிரச்சனை. இந்த 3 டைப் எவ்வளவு லிட்டருங்க பிரதர்? சார் கெபாசிட்டி பார்த்தா 2 லிட்டருங்க சார். 2 லிட்டர் கெபாசிட்டிங்க சார். இது ஜஸ்ட் ஃபிட்டிங் பாருங்க, இது கவர் வரைக்கும் எல்லாமே சேர்ந்து தான் வரும். சப்பாத்தி மாவு, ஆட்டா நீடருங்க சார். அப்புறம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு தேங்காய் கோகனட் ஸ்கிரப்பர் சார், ஈஸியா இருக்கும். ஜஸ்ட் கழட்டுறதெல்லாம் ஈஸியா கழட்டிக்கலாம் சார். இது வந்து கல்லு சார், 2 கல்லு தான் சார். குவாலிட்டி நல்லா இருக்கும், கேரண்டி கார்டு எல்லாமே உள்ள வந்துடும். ஆட்டோ நீடர் சார். ஜஸ்ட் இந்த மாதிரி இன்செர்ட் பண்ணிட்டா போயிடும் சார். போட்டு இதை கிளிக் பண்ணி வச்சிட்டோம்னா சப்பாத்தி மாவு அதே பிணைஞ்சுக்கும். ஜஸ்ட் இதை ரிமூவ் பண்ணிடுறோம். இப்போ நம்ம வீட்டில் சொந்தக்காரங்க அதிகமா இருக்கிறாங்க, ஒரு கூட்டு பொரியல் எல்லாம் பண்றோம் அப்படிங்கிற பட்சத்துல ஒரு தேங்காய் துருவணும்னா கூட தேங்காய் துருவிக்கலாம். பாருங்க, தேங்காய் துருவி ஜஸ்ட் இதில் இன்செர்ட் பண்ணிட்டா போதுமானது. போட்டு ஆன் பண்ணோம்னா போதுமான துருவி எடுத்துக்கலாம் சார். வேரியேஷன் கலர் இருக்குங்க சார். சும்மா ஒரு சாம்பிளுக்காக நம்ம காட்டுறோம். வேணுங்கிறப்ப அவங்க என்ன கலர் வேணாலும் கொடுக்கலாம். இதுக்கு நம்ம கேரண்டி எல்லாமே ப்ரொவைட் தான் சார். 1 இயர் மோட்டர் கேரண்டி இருக்குங்க சார். 2 இயர்ஸ் வாரண்டி இருக்கு. ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா இருக்கும். வீடியோ ரெண்டுக்கு வந்துடும். இதுல வந்து நிறைய வாஷ் மிஷின்ல காமிச்சிங்கல்ல. இப்போ நம்ம இதுல ஃபாலோவர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. அது குறிப்பா மிடில் கிளாஸ் வீடுல நிறைய பேர் ஃபாலோவர்ஸ் இருக்காங்க. இப்போ நான் என்ன கேட்கறேன்னா, அவங்க வீட்ல ஆல்ரெடி வாஷிங் மிஷின்ஸ் இருக்கும், மல்டி பிராண்ட்ஸா கூட இருக்கலாம். அந்த வாஷிங் மிஷின் ஏதாவது இஷ்யூ வந்தா கூட நம்ம சர்வீஸ் ஆப்ஷன் அதை பண்ணி கொடுப்போம் சார். நமக்கு சர்வீஸ் டீம் 24/7 அவைலபிளா இருக்காங்க. ஆல் ஓவர் இந்தியாவில் நம்ம பார்க்கக்கூடிய சூழ்நிலை இருக்காங்க. இப்போ சப்போஸ் வாஷிங் மிஷின் பழசே வீட்டில் இருக்கு அப்படின்னு சொன்னா கூட அதை எக்ஸ்சேஞ்ச் பண்ணிட்டு கூட நம்மள்ட்ட வாஷிங் மிஷின் எடுக்கலாம். அந்த டியூரபிலிட்டி நம்ம கொடுக்குறோம். ஏன்னா நம்ம மேனுஃபேக்சரிங்கிறனால அந்த டியூரபிலிட்டி கொடுத்து நம்ம வாஷிங் மிஷின் எக்ஸ்சேஞ்ச் எடுத்துட்டு புது வாஷிங் மிஷின் கொடுக்கலாம். ஸ்பேர்ஸ் எப்பவுமே நம்ம ரெடியா அவைலபிளா இருக்கும். ரெடியா எப்பயுமே இருக்குங்க சார். ஜஸ்ட் ஸ்பேர்ஸ் பாத்தீங்கன்னா ஓவர்டேக் வருது. இங்க ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் பாடியில இருந்து நம்ம ஒரு 10 இயர்ஸ்க்கு மேல கொடுத்துட்டு இருக்கறனால பிஃபோர் கஸ்டமர் நிறைய இருக்காங்க. இப்போ நியூ கஸ்டமர் பாக்குறாங்க. ஆல் ஓவர் இந்தியால நம்ம சப்ளை ஆயிட்டு தான் இருக்கு. வீடியோவை கோயம்புத்தூர்ல அவங்க பார்த்தாங்க அப்படின்னா டைரக்டா பாப்பநாயக்கம்பாளையம் நம்ம ராமகிருஷ்ண ஹாஸ்பிடல் பக்கம் இருக்க உங்க கம்பெனிக்கு வராங்க. என்ன மாடல் ஏது மாடல் வேணுங்கிறத கண் கூட பார்த்து வாங்கிக்கிறாங்க. கண் கூட பார்த்து செக் பண்ணி. பட் இதே வீடியோ வேற மாவட்டத்துல இருந்து பாக்குறாங்க. சே ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ கன்னியாகுமரில இருந்து பாக்குறாங்க, அல்ல பிற மாநிலத்துல இருந்து கர்நாடகால இருந்து பாக்குறாங்க வச்சுக்கோங்களேன். சோ அவங்களுக்கு நீங்க டிரான்ஸ்போர்ட் ஆப்ஷன் செஞ்சு கொடுத்துறீங்களா பிரதர்? கண்டிப்பா டிரான்ஸ்போர்ட் ஆப்ஷன் இருக்குங்க சார். டிரான்ஸ்போர்ட் ஆப்ஷன் மீன்ஸ் எம்எஸ்எஸ் பார்சல் சர்வீஸ், பிஆர்எல் லாஜிஸ்டிக்ஸ், எதுல வேணாலும் அவங்க கேட்கிற பஸ் சர்வீசஸ்ல நம்ம ஃப்ரீக்வெண்டா இன்னைக்கு புக் பண்ணா நாளைக்கு அவங்க கைக்கு வர மாதிரி நம்ம டெலிவரி பண்ணிட்டு இருக்கோம். ஓ, இது எப்படி 2 பே அவங்களே எடுத்துக்கலாம்? 2 பே சார். இது 2 பே போட்டு எடுத்துக்கலாம் சார். கம்பெனி அக்கவுண்ட் நம்பர் தரோம், எங்களோட நம்பர் தரோம். எந்த டவுட்னாலும் நம்மள கூப்பிடட்டும். எப்பயுமே நான் அவைலபிளா பேசுறோம். நல்ல ரெஸ்பான்ஸ் இருக்கும். ரொம்ப சந்தோஷம். Thank you so much. இவ்வளவு நீட்டா அழகா எக்ஸ்பிளைன் பண்ணதுக்கு. அந்த வீடியோ பார்த்துட்டு நண்பர் நீங்களும் முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரியான லோ காஸ்டான உங்களுக்கு வாஷிங் மிஷின்ஸ் ஆட்டும் அல்லது கிரைண்டர்ஸ் ஆட்டும் வாங்கணும்னு நினைச்சீங்க அப்படின்னா தாராளமா 4 வீடியோ கம்பேர் பண்ணி பாருங்க. நீங்க வந்து பிரைஸ் குவாலிட்டி பெஸ்ட்டா நினைச்சீங்கன்னா மட்டும் தாராளமா பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. உங்க ஃபர்தர் ரெஃபரன்ஸ்க்காக பிரதரோட கான்டாக்ட் நம்பர் பத்தவரைக்கும் உங்களோட ஷாப் டீடைல்ஸ் எல்லாமே கீழே டிஸ்கிரிப்ஷன் கூட பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த வீடியோவை நீங்க மட்டும் பார்த்தது இல்லாம உங்க ஃப்ரெண்ட்ஸ் உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே சகடிமே நீங்க வீடியோ லிங்க் ஷேர் பண்ணிக்கோங்க. இதோட இந்த வீடியோ வைண்ட் அப் பண்ணிக்கிறோம். உங்க எல்லாரும் டேக் கேர், டாடா பை பை சொல்லி டேக் ஆஃப் ஆகுது. நான் உங்க நண்பன் மோக்லி வரணும்.